கொட்டாவி வருவதெல்லாம் இயற்கையான விஷயம். இதில் என்ன ஆபத்து வரப்போகிறது என பலர் நினைப்பது உண்டு. ஆனால் கொட்டாவியால் பல பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? கொட்டாவியால் ஏற்படும் பிரச்சனை என்னென்ன என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். கொட்டாவி விடும்போது தன் இயல்பாக வாயை பெரிதாக திறந்து மூச்சு காற்றை வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் முள் இழுப்பதும், அதே நேரத்தில் செவிப்பறை விரிவடைந்து நுரையீரலிலிருந்து பெருமூச்சாக காற்றை வாய் வழியாக வெளியே விடுவதுமான செயலாகும். கொட்டாவி எப்போதாவது வந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் அடிக்கடி வந்தால்தான் சந்தேகமான விஷயம். அதாவது கொட்டாவி வருவதாக உறுதியான காரணம் தெரியாவிட்டாலும் நிபுணர்களின் கருத்துப்படி தூக்கமின்மை, சோர்வு, மன அழுத்தம், பதட்டம், தூக்கத்தில் மூச்சு திணறல் அல்லது மயக்கம் போன்ற தூக்க கோளாறுகள், சில மருந்துகளின் பக்க விளைவுகள், நீரிழிவு, உடல் வலிகள், சுவாச பிரச்சனை ஆகியவை கொட்டாவி வர காரணமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. உங்களுக்கு அடிக்கடி கொட்டாவி வந்தால் வலிப்பு அல்லது கல்லீரல் செயலிழப்பு ஆகிய தீவிர மருத்துவ பரிசோதனைகளின் அறிகுறியாக கூட இதுக்கு வாய்ப்புள்ளது. மேலும் இதயம் மற்றும் நுரையீரலில் பிரச்சனைகள் இருந்தாலும் அடிக்கடி கொட்டாவி வருவதாக கூறுகிறார்கள். அதிலும் ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் மற்றும் இதய நோயாளிகளுக்கு கொட்டாவி அதிகம் வர வாய்ப்புள்ளதாக கூறுகிறார்கள். கொட்டாவி அதிகமாக இருந்தால் மருத்துவரை அணுகி உடனே பரிசோதித்துக் கொள்ளுங்கள் என நிபுணர்களும் அறிவுறுத்துகிறார்கள். அதிக கொட்டாவியை தவிர்க்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தனிமையை தவிர்த்து எப்போதும் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருங்கள். அதிகளவு தண்ணீர் அருந்த வேண்டும். அவ்வப்போது மூச்சை நன்கு உள்ளிழுத்து வெளியே விடுங்கள். போதிய நேரத்தில் தூங்கி எழுதல். அதிக உடற்பயிற்சி செய்யுங்கள். அதிகமாக கொட்டாவி விடுபவர்களின் அருகிலும் இருக்காதீர்கள். இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய சந்தேகங்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.